ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானே அழுத்துங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா அரேபியன் ஸ்டைல் சிக்கன் மந்தி. 3 kg மந்தி பிரியாணி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். மந்தி மசாலா செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பாதி காஞ்ச லெமன், ஜாதிக்காய் 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் முழு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் பட்டை, 1/2 டேபிள் ஸ்பூன் கிராம்பு. எல்லாத்தையும் மீடியம் ஹீட்டில் வச்சு வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. 3 கிலோ பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுக்கோங்க. ஒரு 2 மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. நம்ம 3 கிலோ அரிசி எடுத்துக்கிறதுனால சிக்கனையும் 3 கிலோ எடுத்துருக்கோம். இப்போ சிக்கனை மசாலா போட்டு பிரட்டி வச்சுக்கலாம். சிக்கனை இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் மசாலா எல்லாம் நல்லா சேரும். சிக்கனை பரட்டுறதுக்காக கடாயை வச்சு அதில் 2 டீஸ்பூன் நெய்யை ஊற்றிக்கோங்க. அரைச்சி வச்ச மந்தி மசாலாவில் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/2 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு நிமிஷமாவது மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாதிரி மசாலா பிரட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும். சிக்கனும் நல்லா ஈவனாக சேரும். அந்த மசாலாவை சிக்கனில் பிரட்டி ஊற வைங்க. 50 கிராம் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. 50 கிராம் நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. 100 கிராம் எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. 15 முந்திரியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரியை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருப்பு திராட்சை, காஞ்ச திராட்சை ஆட் பண்ணிக்கோங்க. 2ஐயும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் ஆட் பண்ணுற எதையும் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. 1/2 கிலோ வெங்காயத்தில் 1 வெங்காயத்தை மட்டும் வச்சுட்டு மீதி எல்லா வெங்காயத்தையும் கட் பண்ணி நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதே எண்ணெயில் சின்ன காஞ்ச லெமன், பட்டை 2, கிராம்பு 3, ஏலக்காய் 1 ஆட் பண்ணிக்கோங்க. எடுத்து வச்ச 1 வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனம் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த மந்தி மசாலாவில் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பிரட்டி வச்சுருக்க சிக்கனை 5 நிமிஷம் நல்லா பிரட்டி விடுங்க. எந்த கப்பில் ரைஸ் எடுத்தீங்களோ அதே கப்பில் தண்ணியை 1/2 கப்பு எடுத்துக்கணும். இப்போது அதில் பாதி தண்ணியை ஊற்றி சிக்கனை நல்லா வேக விட்டு எடுத்துக்கணும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி மூடி சிக்கனை வேக விடுங்க. சிக்கனை இடையில திறந்து பார்த்துக்கோங்க வெந்துருச்சான்னு. சிக்கன் வெந்ததும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியை ஊற்றிக்கோங்க. 7 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. மூடி நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம சிக்கனை பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம பிரட்டி வச்சுருக்க சிக்கன் மசாலாவில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அதோட 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 பிஞ்ச் ஆரஞ்சு ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி பிரட்டிக்கோங்க. மசாலாவை சிக்கனில் தடவி பொரிச்சு எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடான பிறகு சிக்கனை நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. பட்ரு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனை பொரிச்சு மந்திக்கு பெஸ்ட்டு பேருன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் தான். அது நீங்கள் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மைனஸ் செய்கிறது எப்படின்னு நான் வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கான லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அரிசியை நல்லா வடிகட்டி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம்
ஹை ஸ்பீடில் வச்சு தண்ணி வத்துற வரையும் வைங்க. தண்ணி வத்திருச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்ச சிக்கனை சுற்றி வைக்கலாம். சென்டரில் சில்வர் கப்பை வச்சு சிக்கன் பொரிச்ச எண்ணெயை கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. கறிக்கட்டையை சூடு பண்ணி போட்டு கொஞ்சமாக பட்டரை ஊற்றி தம் விட்டுருங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான அரேபியன் ஸ்டைல் சிக்கன் மந்தி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.